மேஷ ராசி நண்பர்களே, இன்று உங்கள் ஆற்றல் மிகுந்து காணப்படும். வேலை மற்றும் தொழிலில் வெற்றி உண்டு. நல்ல ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். நேர்மறையாக இருங்கள். ரிஷப ராசி நண்பர்களே, இன்று அமைதியான நாள். நிதானமாக செயல்படுங்கள். குடும்பத்தில் அன்பு அதிகரிக்கும். நல்ல நிதி லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சமநிலையை பேணுங்கள். மிதுன ராசி நண்பர்களே, இன்று புதிய வாய்ப்புகள் வரும். தொடர்பு திறனை சிறப்பாக பயன்படுத்துங்கள். நண்பர்களுடன் நல்ல நேரம். நிதி முதலீடுகளில் கவனம் தேவை. சிறந்த நாள். கடக ராசி நண்பர்களே, இன்று உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி செயல்படுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். நல்லது நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள். சிம்ம ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தலைமைத்துவத்தில் சிறந்து விளங்குவீர்கள். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். வாழ்த்துகள். கன்னி ராசி நண்பர்களே, இன்று ஒழுங்கமைப்போடு செயல்படுங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். நல்ல ஆரோக்கியம் உண்டாகும். நிதி விஷயங்களில் கவனம் தேவை. நல்ல நாள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சமநிலையை பேணுங்கள். உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். நீதியான செயல்களில் ஈடுபடுங்கள். நிதி நிலை நன்றாக இருக்கும். சிறப்பான நாள். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்கள் ஆற்றலை சரியாக பயன்படுத்துங்கள். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிதி நிலை மேம்படும். வெற்றி உங்களுடன். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய பயணங்கள் மற்றும் அனுபவங்கள் காத்திருக்கின்றன. நல்ல ஆரோக்கியம். நிதி விஷயங்களில் அதிர்ஷ்டம். சந்தோஷமான நாள். மகர ராசி நண்பர்களே, இன்று உங்கள் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். வேலை மற்றும் தொழிலில் வெற்றி காண்பீர்கள். நல்ல நிதி லாபம். ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். கும்ப ராசி நண்பர்களே, இன்று புதிய யோசனைகள் உங்களுக்கு வரும். தனித்துவமாக சிந்தியுங்கள். நண்பர்களுடன் நல்ல நேரம். நிதி நிலையில் கவனம் செலுத்துங்கள். நல்ல நாள். மீன ராசி நண்பர்களே, இன்று உங்கள் அனுதாபம் மற்றும் கருணையை வெளிப்படுத்துங்கள். உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நிதி நிலை சீராக இருக்கும்.